ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அன்பா கிராஃப்ட்ஸ். அன்றைக்கி வந்துட்டு நான் ஸ்லைம் ஒன்று போட்டிருந்தேன். அதுக்கு வந்து நிறைய பேர் சூப்பராக வந்திருக்கு, செம்மையாக வந்திருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். ஆனால் ஒரு சில பேர் 2-3 பேர் வந்துட்டு ஒழுங்காக வரல, பொய் சொல்கிறீங்க, ஏமாத்துறீங்கலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுதானே, நிறைய பேர் நல்லா வந்திருக்குன்னு சொன்னாலும் ஒரு சில பேருக்கு கண்டிப்பாக வராது, ஏதாச்சும் வரலன்னு தான் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் நான் உண்மையாக தான் போட்டிருந்தேன். ஸோ அப்போது நான் சொல்கிறது பொய்ன்னு நீங்கள் சொன்னாலுமே மற்ற கமெண்ட்ஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நல்லா தான் பொய் சொல்லலை, உண்மை தான் சொன்னேன்னு சொல்லிட்டு. ஸோ ஓகே, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. அதே ஸ்லைம் தான் பண்ணி காமிக்க போகிறேன். ஆனால் எதுவுமே ஸ்பீட் பண்ணல, எதையுமே கட் பண்ணாமல் ஸ்டாப் பண்ணாமல் அப்படியே காமிச்சிருக்கேன், லைவாக காமிச்சிருக்கேன். அதனால் நீங்கள் வந்து இப்போயாச்சும் நம்புவீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இதை பார்த்தே நீங்கள் அப்படியே ட்ரை பண்ணிக்கோங்க. அதுக்கு வந்து அதே க்ளூ தான் எடுத்திருக்கேன். லாஸ்ட் டைம் என்ன க்ளூ எடுத்தேனோ அதே க்ளூ தான். நீங்கள் வந்துட்டு ஃபெவிகம் போட்டு ஒரு க்ளூ இருக்கும், அது கூட எடுத்துக்கலாம். வாட்டர் க்ளூ எது கிடச்சாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் அந்த டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற க்ளூ வந்து ஒயிட்டாக டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும்ல, அதுதான் வருமான்ட்டு எனக்கு தெரில. ஆனால் இது கண்டிப்பாக வரும். ஆனால் அந்த வாட்டர் க்ளூ எல்லாமே வரும். ஏன்னா எல்லாமே ஒரே க்ளூ தான், ஆனால் பேக்கெட்ஸ் மட்டும் தான் வேறு வேறு பாட்டில்ஸில் போட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் ஒரு பாட்டில் எடுத்துக்கிறேன் நான். 5 ரூபிக்கு நீங்கள் கொஞ்சமாக பண்ணி கூட பார்த்துக்கலாம். இல்லைனா ஒரு க்ளூவை எடுத்து பண்ணிக்கோங்க. இதுவும் ஒழுங்காக வரலன்னா என்ன பண்ணுறது எனக்கு தெரில. அதுதான் நான் அப்படி ஒழுங்காக வரலன்னு சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்துட்டு ஃபுல்லாக காமிச்சிருக்கேன். நல்லா வரும், அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் வந்துட்டு முன்னாடி எடுத்த மாதிரி சர்ஃப் எக்ஸல் பவுடர் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேறு எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். டைட், அதுக்கப்புறம் ரின்னஸ், ஏரியல், அப்புறம் நிறைய கம்பெனிஸ் இருக்குது, எது வேணால் எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு இதுதான் எங்கள் வீட்டில் எப்போவுமே யூஸ் பண்ணுவோம், அதனால தான் இதை எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு அந்த வாஷிங் பவுடர் எது வேணால் எடுத்துக்கலாம். லிக்விடை வச்சு ட்ரை பண்ணிங்கன்னா நல்லா வருமான்ட்டு எனக்கு தெரில. ஆனால் இது கண்டிப்பாக வரும், அதனால் இதே யூஸ் பண்ணிக்கோங்க. நான் எடுத்துருக்க மாதிரி எடுத்துகிட்டு வாட்டர் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ண போகிறோம். நீங்கள் வந்துட்டு என் வீடியோவை வச்சுக்கிட்டே நீங்கள் அந்த ஸ்லைமை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு நல்லா புரியும். ஏன்னா இதில் ஃபாஸ்ட் பண்ணல, ஸ்பீட் பண்ணல, எதுவுமே பண்ணலையா. ஸோ அதனால் நீங்கள் அப்படியே என்னை பார்த்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துட்டு வந்துடும் ஸ்லைம் வந்து. அதே மாதிரியே பண்ணிக்கோங்க. நான் எடுத்துருக்க அளவு எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா வரும். அதனால் அந்த இது மட்டும் பார்த்துக்கோங்க, மெஷர்மெண்ட் எப்படி எடுத்திருக்கேன், எவ்வளோ நேரம் வந்து மிக்ஸ் பண்ணுறேன், அதெல்லாம் பார்த்துக்கோங்க. பார்த்து வந்து நீங்கள் பண்ணால் தான் ஸ்லைம் நல்லா வரும். அதனால தான் இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டேன். அது எல்லாமே ஒரு ஸ்பூனை நம்ம ஆட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். இதுக்கு வந்துட்டு ஸ்லைம் ரெடியாக இருக்குது 3 மினிட்ஸ் தான் ஆணுச்சு. ஆனால் அதில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு அதுக்கெலாம் கொஞ்சம் டைம் ஆணுச்சு. அதை தவிர வந்து ஸ்லைம் ரெடி ஆகிறதுக்கு ஒரு 3 மினிட்ஸ் கூட ஆகலை. 2 ஸ்பூன் தான் ஊற்றுறேன், நீங்கள் 3 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்பூன் ஊற்றுறோன்னே முன்னாடி க்ளூ வந்து தண்ணி மாதிரி இருந்துச்சு, இப்போ வந்து எப்படி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் திக்காகிடுச்சா. அதுக்கப்புறம் செகண்ட் ஸ்பூன் ஊற்றும் போதே ஸ்லைம் ரெடி ஆயிரும். ஆனால் நம்ம கையில் எடுத்து டக்குன்னு எடுத்து விளாடணும் அப்படின்னா நீங்கள் வந்து 3 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இல்லைனா ஒரு 2.5 ஸ்பூன் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா. ஃபர்ஸ்ட் நான் 2 ஸ்பூன் ஊற்றி மிக்ஸ் பண்ணும்போது எனக்கு ஸ்லைம் நல்லா வந்துருச்சு, கையில் ஒட்டாமல் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் 3 ஸ்பூன் ஊற்றினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரெடி ஆயிரும், உடனே நம்ம எடுத்து விளாண்டுடலாம். ஆனால் நம்ம வந்துட்டு 2 ஸ்பூன் ஊற்றினா கையில் எடுத்து மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கணும். அதனால் நீங்கள் வந்துட்டு 3 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. நான் 2 என் தம்பி தான் இந்த வீடியோ எடுத்தானா. ஸோ நான் சொல்லிட்டே இருக்கேன் அவன்கிட்ட, இன்னொரு ஸ்பூன் ஊற்றுன்னு சொல்லிட்டு அவன் இல்லை ஸ்லைம் ரெடி ஆகிடுச்சுன்னு கையில் எடுத்துட்டான். அது அங்கங்கே ஒட்டிகிட்டு இருந்துச்சு கையில். ஸோ அதனால் நீங்கள் வந்து 3 ஸ்பூன் ஊற்றி ட்ரை பண்ணுங்கள். ஆனால் 2 ஸ்பூன் ஊற்றும் போது எனக்கு ஸ்லைம் ரெடி ஆகிடுச்சு. நான் கையில் எடுத்து கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதில் தான் கட் பண்ணியிருப்பேன். மற்றபடி வந்துட்டு நீங்கள் 3 ஸ்பூன் ஊற்றி பண்ணுங்கள். நான் சொல்கிறத 3 ஸ்பூன் ஊற்றி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஸ்லைம் ரெடி ஆயிரும். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டேன். மிக்ஸ் பண்ணோடனே ஸ்லைம் ரெடி ஆகிடுச்சு. ஏன்னா தண்ணி தனியாக போயிடுச்சு, ஸ்லைம் தனியாக வந்துருச்சு. அதனால் நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி தோணுதோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன், நீங்கள் 3 ஸ்பூன் கூட எடுத்துக்கலாம். இப்போ கையில் வச்சோடனே ஸ்லைம் ரெடி ஆகிடுச்சு. அதனால் நீங்கள் எந்த மாதிரி வேணால் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்கப்புறம் நான் கையில் கொஞ்சம் நேரம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். 2 ஸ்பூன் ஊற்றினால இப்போ நீங்கள் 3 ஸ்பூன் ஊற்றுனீங்கன்னா நீங்கள் கையில் மிக்ஸ் பண்ணவே தேவையில்லை. நீங்கள் வந்துட்டு சும்மா அப்படி விளாண்டுடலாம், அவ்வளோதான். நான் இதே ரொம்ப நேரம் வச்சு விளாண்டுக்கிட்டே இருந்தேன். நான் கடையில் ஸ்லைம்லாம் அதிகமாக வாங்க மாட்டேன், எப்போயாச்சும் ஒரு நாள் வாங்கி சும்மா விளையாடுவேனே தவிர அடிக்கடிலாம் வாங்க மாட்டேன். வேறு ஸ்லைம் ஐடியா வேணும்னாலும் கண்டிப்பாக எனக்கு கேளுங்க கமெண்ட்டில், சீக்கிரமாக போஸ்ட் பண்ணுறேன். நேற்று வந்து கம்யூனிட்டியில் கேட்டிருந்தப்போ கிறிஸ்மஸ் ட்ரீ வேணுமா, வேறு ஏதாச்சும் போடலாம் கேட்டிருந்தேன். நீங்கள் வேறு ஏதாச்சும் போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்களா, அதனால தான் நாளைக்கு வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ வீடியோ போடுறேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வீடியோ பார்க்குற எல்லாருமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உடனே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் கண்டிப்பாக வந்து ஸ்லைமை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பிக்சர் மெயில் பண்ணுங்கள். அப்படியே லைவாக எடுத்து காமிச்சு எனக்கு மெயில் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கும் தெரியும். அதனால தான்
ஸோ மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு மெயில் பண்ணுங்கள். மெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ அன்றைக்கி லாஸ்ட் டைமே ஒரே ஒரு ஆள் தான் சென்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால் இந்த தடவை எல்லாருமே சென்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸ்லைம் வந்துட்டு பிடிச்சிருக்கா, கலர் பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் என் பேரட் பேசுகிறது கேட்குதான்னு சொல்லுங்கள். பின்னாடி தான் சும்மா பேசிகிட்டு இருந்துச்சு. ஸோ கேட்குதான்னு சொல்லுங்கள். அண்ட் கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை வந்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ப்ளீஸ். அண்ட் ஓகே, பை. See you.